வெல்கம் டு சிம்பிளிஷன் பா. இன்றைக்கி நம்ம சளி இருமலுக்கு ஒரு சிம்பிளான ஒரு பாட்டி வைத்தியம் பார்க்க போகிறோங்க. இஞ்சியில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்ம அதனால தான் உணவுலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக இஞ்சியை சேர்த்துக்கிறோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகம் பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு தான் இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம இஞ்சியும் சின்ன வெங்காயம் தான் சாறு எடுத்து கொடுக்க போகிறோம். இஞ்சியில் பார்த்திங்கன்னா அதிக வெப்ப சக்தி இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற அந்த சளியை ஃபுல்லாக அந்த நெஞ்சில் கவம் கட்டி இருக்கிறதெல்லாம் ஒன்று மோஷன்லேயோ இல்லது சளி மூலியமாகவோ வெளியே வந்துடும். இப்போ நம்ம இஞ்சியும் சின்ன வெங்காயத்தையும் ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி சாறு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இன்னும் இதுலேருந்து நம்ம சாறு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இஞ்சிலேயும் சின்ன வெங்காயத்துலேயே நல்லா ஜூஸ் வரும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி அடிக்க வேண்டாம். இந்த இஞ்சி சின்ன வெங்காயம் ஜூஸ் எடுத்து நம்ம டெய்லி ஒரு 3 நாளைக்கு காலையில் சாயந்தரம் 2 வேளை குடிச்சிட்டு வந்தோம்னா தொண்டையில் பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு புண்ணெல்லாம் இருக்கும், கபாலெலாம் பார்த்திங்கன்னா கட்டி இருக்கும், வெளியே வராது, அதுக்கெல்லாம் நல்லா கேட்கும். பாருங்கள், நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இது 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு கொடுங்க. அதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு துளசியும் கற்பூரவள்ளியே போதுமானது. நம்ம எடுத்ததும் இந்த சளி பிடிச்சாலோ ஏதாவதுன்னா எடுத்தது காஃப் சிரப் எல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இது ஒரு 2-3 நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனா நம்ம இதில் ஒரு 3 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் 3 நாளைக்கு. அப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சொட்டு லெமன் சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு 3 நாள் பெரியவங்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளிஷன் பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.